Dear students, इनके constructed triangle by using angle bisector. अदा तो एक triangle construct पन्ना चली रख रहा है ना? angle bisector का use पढ़ी, एक triangle construct पन्ना चली रखे. Draw a triangle of ABC in which base BC which is equal to 7 cm and the vertical angle at A which is equal to 50 degree and the bisector of angle A. And the bisector of vertical angle A meets the base BC at the point D such that BD which is equal to 5 cm. Constructed triangle ABC. ABC ingra oru triangle draw panna solli irukre. Adhula base BC kuriya measurement 7 cm kuduthirukranga. Adhanudaiya opposite vertical angle evlo kuduthirukranga paarenga 50 degree kuduthiruka. Angle at A which is equal to 50 degree. And the bisector of angle A. That is the angle A bisector. Bisector means which divides the angle measurement A in two equal angle measurement. The A ingra in the angle measurement two equal split banna koodiya or line segment the bisector. Which meets BC. Which meets BC na nartho in the angle A ke or bisector varera angle bisector varera. That is base BC vandhu meet pannudhu. Enga meet pannudhu? At D such that BD equal to 5 cm. Such that BD equal to 5 cm na base BC la BD equal to 5 cm measurement irukkara mari angle A kuriya bisector meet pannudhu. Ipo appo or triangle ABC varaiyadhukku 3 measurements kuduthirukranga. Base BC equal to 7 cm, opposite angle at A which is equal to 50 degree and the bisector of angle A meets BC at D such that BD equal to 5 cm. இப்ப நம்ம ரப் டயகிராம் அந்த போட்டுக்க பாருங்க. ABC is a triangle. Base BC equal to 7 cm and the opposite vertex angle A at A which is equal to 50 degree. Angle at A which is equal to 50 degree. And the bisector of angle A. இந்த angle A க்கு 50 degree இருக்கு பாத்தீங்களா? இந்த AD is a bisector. AD is a bisector னா இந்த angle A ல 50 degree angle measurement இருக்கு. இத 2 equal ஆ split பண்ணு. Which means இங்க 25 degree இருக்கும், இங்க ஒரு 25 degree இருக்கும். This is a angle bisector of angle A AD which meets BC. Which meets BC at 5 cm. அப்ப 5 cm ல இந்த ADங்கிறது மீட் பண்ணுது. அதுல BC ல. So ABC is a triangle, base BC equal to 7 cm and opposite vertical angle A which is equal to 50 degree from the angle A, the angle bisector AD. இது base BC ல கரெக்டா B ல இருந்து எத்தனை சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ்ல டச் ஆகுது? 5 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ்ல டச் ஆகுது. So BD equal to 5 cm. இது இப்ப எப்படி வரையறதுன்னு பார்க்க போறோம். இப்ப நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் பேஸ் வரையணும். பேஸ் பிசி வரையணும். சோ நம்ம ஸ்கேல் எடுத்துக்கிறோம். ஸ்கேல் எடுத்துட்டு ஒரு ஸ்ட்ரைட் லைன் டிரா பண்ணிக்கிறோம். இப்ப நான் என்ன செய்யணும்? இதுல ஒரு பாயிண்ட் ஒன்னு மார்க் பண்றேன். இதுக்கு ஏன்னு சொல்லி நேம் கொடுக்க. தென் காம்பஸ்ல பேஸ் பிசி கொடுத்து எத்தனை சென்டிமீட்டர்? 7 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சோ காம்பஸ்ல 7 சென்டிமீட்டர் மெஷர்மென்ட் எடுத்துக்கிறோம். நவ வி ஹேவ் டு டேக் 7 cm in compass to draw BC equal to 7 cm. 7 cm measurement எடுத்தாச்சு. இப்போ Aங்கற அந்த பாயிண்ட்ட சென்டரா வச்சு 7 cm டிஸ்டன்ஸ்ல ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணியிருக்கோம். அது எங்க இன்டர்செக்ட் பண்ணுதோ அந்த பாயிண்ட்ட மார்க் பண்ணி இதுக்கு B னு சொல்லி சாரி C னு சொல்லி நேம் கொடுக்கும். BC 7 cm வரையாச்சு. இப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு சர்க்கிள் செக்டர் வரையணும். அதனுடைய ஆங்கிள் மெஷர்மெண்ட் வந்து 50 டிகிரி இருக்கணும். இப்ப பிசியை பேஸா வச்சு ஒரு சர்க்கிள் செக்டர் வரைய போறோம். அந்த சர்க்கிள் செக்டருக்குரிய ஆங்கிள் மெஷர்மெண்ட் 50 டிகிரி இருக்கணும். சோ நம்ம இப்ப என்ன செய்யறோம் அப்படின்னா ப்ரொடெக்டர் எடுத்துக்கிறோம். நம்ம இப்ப ப்ரொடெக்டர் எடுத்துருக்கிறோம். அதை கரெக்டா பிங்கிற பாயிண்ட்ல ரெசிப்ரோக்கலா வைக்கிறோம். ரெசிப்ரோக்கல் ஆங்கிள் 50 டிகிரி. அதாவது 50 டிகிரிக்குரிய ஆங்கிள் மெஷர்மெண்ட் வரையிறதுக்கு ஒரு பிரின்சிபிள்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் ப்ரொடெக்டர் வந்து எங்க வச்சிருக்கிறோம்? பிங்கிற பாயிண்ட்ல சென்டரா வச்சிருக்கிறோம். கரெக்டா 50 டிகிரில ஒரு பாயிண்ட் மார்க் பண்றோம். 50 டிகிரி 0 10 20 30 40 அண்ட் 50 டிகிரில ஒரு பாயிண்ட் மார்க் பண்றோம். இப்போ இந்த 2 பாயிண்ட்ஸையும் ஜாயின் பண்ணி இந்த 2 பாயிண்ட்ஸையும் ஜாயின் பண்ணியாச்சு.
இப்போ இதுக்கு என்ன நேம் கொடுக்கறேன் அப்படினா x னு சொல்லி நேம் கொடுக்கறேன் நான் அப்ப bx ங்கிறது எத்தனை டிகிரில இருக்கு பாருங்க 50 டிகிரில இருக்கு bx அப்படிங்கிறது 50 டிகிரில இருக்கு then இந்த bx க்கு ஒரு perpendicular line segment வரையணும் that is ஒரு vertical angle ஒன்னு வரையணும் vertical ஒரு angle ஒன்னு வரையணும் for 90 டிகிரில vertical angle வரையணும் எதுக்கு இந்த bx ங்கற இந்த லைனுக்கு சோ ப்ரொஜெக்டர் எடுக்கும் இப்போ b ங்கற பாயிண்ட்ல சென்டரா வச்சிக்கிறோம் பேஸ வந்து bx ல கரெக்ட்டா வச்சிக்கிறோம் 90 டிகிரி 90 டிகிரி இந்த இருக்கு 90 டிகிரி இல்ல ஒரு vertical angle ஒன்னு வரையறோம் இப்போ இங்க நம்ம என்ன நேம் கொடுக்கோம் பாருங்க y இப்போ இந்த bx உம் by உம் எப்படி இருக்கும் அப்படினா perpendicularஆ இருக்கும் bx which is perpendicular to by bx உம் by உம் perpendicularஆ இருக்கும் then என்ன செய்ய போறோம்னா bc க்கு perpendicular bisector வரைய போறோம் இந்த bc க்கு perpendicular bisector வரையிறதுக்கு நான் இப்போ காம்பஸ் எடுத்துக்கறேன் b ங்கற பாயிண்ட சென்டரா வச்சிக்கறேன் மோர் தென் ஹாஃப் மெஷர்மென்ட் எடுத்துக்கறேன் தட் மீன்ஸ் 3/4 மெஷர்மென்ட் எடுத்துக்கறேன் நான் இந்த bc க்கு மேலே ஒரு கர்வ் ஒன்னு வரையறேன் தென் அதே மாதிரி இந்த bc க்கு கீழ bc ங்கற ஸ்ட்ரைட் லைனுக்கு கீழ below the bc ஒரு ஆர்க் ஒன்னு வரையறேன் கர்வ் ஒன்னு வரையறோம் above the bc ஒரு கர்வ் ஒன்னு வரையறோம் then c ஐ சென்டரா வச்சிக்கறோம் above the BC ஒரு கர்வ் வரையறோம் தட் இன்டர்செக்ட் பண்ணனும் அந்த டூ கர்வ்ஸ் இன்டர்செக்ட் பண்ற மாதிரி ஒரு கர்வ் ஒன்னு வரையறோம் அதே மாதிரி below the BC then ஒரு கர்வ் வரையறோம் வரையும் போது அதுவும் நமக்கு என்ன செய்யணும் இன்டர்செக்ட் பண்ணனும் அப்ப மேல டூ கர்வ்ஸ் இன்டர்செக்ட் பண்ணியிருக்கு கீழேயும் டூ கர்வ்ஸ் இன்டர்செக்ட் பண்ணியிருக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷனை மார்க் பண்ணிக்கிறோம் இப்போ இங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் இருக்கு இதுக்கு நம்ம P னு சொல்லி நேம் கொடுத்துக்கலாம் இங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் இன்டர்செக்ஷன் இருக்கு இதுக்கு நம்ம Q னு சொல்லி நேம் கொடுத்துக்கிறோம் இப்போ P யையும் Q யையும் ஜாயின் பண்ணியிரோம் அப்படி P யும் Q யும் ஜாயின் பண்ணும்போது அந்த PQ ங்கற ஸ்ட்ரைட் லைன் எங்கெல்லாம் இன்டர்செக்ட் பண்ணுதுன்னு பாக்கோம் இங்க பாருங்க இங்க ஒரு பாயிண்ட்ல இன்டர்செக்ட் பண்ணியிருக்கு தென் இங்க ஒரு பாயிண்ட்ல இன்டர்செக்ட் பண்ணியிருக்கு இப்போ இந்த பெர்பெண்டிகுலர் பைசெக்டர் இந்த 90 டிகிரிக்குரிய இந்த 90 டிகிரிக்குரிய பெர்பெண்டிகுலர் லைன் செக்மெண்ட் வரையணும்ல பெர்பெண்டிகுலர் ஆங்கிள் வரையணுமா அதுல எந்த பாயிண்ட்ல இன்டர்செக்ட் பண்ணியிருக்கோ அந்த பாயிண்ட்க்கு வந்து நம்ம ஓன்னு சொல்லி நேம் கொடுக்கும் இப்போ என்ன செய்ய போறோம்னா ஓங்கற பாயிண்டை சென்டரா வச்சு ஒரு சர்க்கிள் செக்டார் வரைய போறோம் அப்படி ஓங்கற பாயிண்டை சென்டரா வச்சு சர்க்கிள் செக்டார் வரையிறதுக்கு நான் OB மெஷர்மென்ட் எடுத்துக்கிறேன் OB மெஷர்மென்ட் ரேடியஸ் எடுத்துக்கறோம் ஓவ சென்டரா வச்சிக்கறோம் OB மெஷர்மென்ட் ரேடியஸ் எடுத்து ஒரு சர்க்கிள் செக்டார் வரையறோம் சர்க்கிள் செக்டார் வரையாச்சு சர்க்கிள் செக்டார் வரையாச்சு ஓவ சென்டரா வச்சோம் OB மெஷர்மென்ட் ரேடியஸ் எடுத்தோம் எடுத்து ஒரு சர்க்கிள் செக்டார் வரையிருக்கோம் அந்த சர்க்கிள் செக்டார் வரையிருக்கோம் நம்ம தப்பா வரையிட்ட சர்க்கிள் செக்டார் வரையாச்சு எதை ஓவ சென்டரா வச்சு OB மெஷர்மென்ட் ரேடியஸ் எடுத்து ஒரு சர்க்கிள் செக்டார் வரையிருக்கோம் தென் இப்போ என்ன செய்ய போறோம் பாருங்க BD ஈக்குவல் டு எவ்வளவு கொடுப்போம் நம்ம என்ன செஞ்சாச்சு பேஸ் BC ஐ வச்சு ஒரு சர்க்கிள் செக்டார் வரையாச்சு இப்போ BD ஈக்குவல் டு 7 சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க சாரி BD ஈக்குவல் டு 5 சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க காம்பஸ்ல தென் 5 சென்டிமீட்டர் மெஷர்மென்ட் எடுக்க இப்போ காம்பஸ்ல 5 சென்டிமீட்டர் மெஷர்மென்ட் எடுக்க காம்பஸ்ல 5 சென்டிமீட்டர் மெஷர்மென்ட் எடுத்து Bங்கற பாயிண்டை சென்டரா வச்சு இந்த Bங்கற பாயிண்டை சென்டரா வச்சு ஒரு கர்வ் வரையறது அது எந்த பாயிண்ட்ல இன்டர்செக்ட் பண்ணிருக்கோ அந்த பாயிண்டை மார்க் பண்றோம் இந்த பாயிண்டை மார்க் பண்ணி இதுக்கு நம்ம என்ன நேம் கொடுக்கறோம் பாருங்க D னு சொல்லி நேம் கொடுக்கறோம் D னு சொல்லி நேம் கொடுக்கறோம்